ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பரான பவர் பேங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பவர் பேங்க் எப்படி செய்யலாம்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பவர் பேங்க்கு தேவையான பொருள் ஃப்ரெண்ட்ஸ், யூஎஸ்பி கேபிளோட ஃபீமேல் போர்ட் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். இது எலக்ட்ரிக்கலில் வாங்கிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், 10 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஒரு ரெகுலேட்டர் ஃப்ரெண்ட்ஸ், இது எலக்ட்ரிக்கல்லே வாங்கிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், 5 ரூபா தான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் 1K ரிஜிஸ்டர் ஒன்று வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் எலக்ட்ரிக்கல்லே கிடைக்கும். அப்புறம் ஒரு HW பேட்ரி ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், பவர் பேங்க் ரொம்ப சூப்பராக செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட்டு பவர் பேங்க் செய்யலாம். ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலேட்டர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு இருக்கிற பின் வந்து இன்புட் ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரு வந்து காமன் ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது வந்து அவுட்புட் ஃப்ரெண்ட்ஸ். இதே போலே வலிச்சு விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பண்ணுற போலே பார்த்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு அந்த ரிஜிஸ்டர் 1 mm அதை எடுத்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து ரொம்பவே அது லென்த்தாக இருக்கும், பாதி கட் பண்ணிவிடுங்க. கம்பி இவ்வளோ லென்த்து தேவையில்ல. கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை இன்புட்லேயும் அவுட்புட்லேயும் வச்சு சால்டிங் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு தெரியலனா நான் பண்ணுற போலே பார்த்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்புட்லேயும் அவுட்புட்லேயும் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக நம்ம சென்டரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா காமன், அதுலேயும் இன்புட்லேயும் வச்சு சால்டிங் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சால்டிங் பண்ணிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சால்டிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம யூஎஸ்பி கேபிளோட நெக்ஸ்ட்டு யூஎஸ்பி ஃபீமேல் போர்ட் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் சால்டிங் பண்ணோம் 2 ஒயர் வச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மொத்தம் 4 பின்னு இருக்கும். 4ல் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு தான் தேவை ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் இருக்கிற சென்ட்ரலில் இருக்கிற 2த்தையும் அப்படியே விட்டுட்டு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் நீக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பண்ணுற மாதிரியே பார்த்து பண்ணுங்கள், ரொம்ப ஈஸி தான். 2 ஒயர் வச்சு ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் சால்டிங் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வச்சு இந்த பக்கம் ஒரு ஒயர் அந்த பக்கம் ஒரு ஒயர் வச்சு சால்டிங் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா சால்டிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அதை ஃபஸ்ட்டு ஒன்று சால்டிங் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதோ இதில் வச்சு சால்டிங் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்புட்லேயும் அப்புறம் அவுட்புட்லேயும் வச்சு ஜாயின் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியலனா நான் பண்ணுறோம், அதே போலே பார்த்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வச்சு சால்டிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பேட்டரியோட 2 ஒயரையும் வச்சு இன்புட்டில் ஒன்று, அப்புறம் சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வச்சு சால்டிங் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியலனா நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதே போலே பண்ணுங்கள். பவர் பேங்க் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இப்போ நம்ம பேட்டரி கனெக்ட் பண்ணால் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஈஸி தான் இது. ஜஸ்ட்டு 50 ரூபா இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாம் வாங்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த பவர் பேங்க் உள்ளே வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு பாக்ஸ் மாரி நானே ரெடி பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேறு எதனா பாக்ஸ் எதனா இருந்தால் கூட அதில் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. நான் இது உள்ளே வச்சு ஜாயின் பண்ணிட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பேட்ரி கனெக்ஷன் கொடுத்தோடனே ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். கரெக்டாக இதே போலவே வச்சு உள்ளே வச்சு நல்லா ஃபிட்
செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பவர் பேங்க் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பேட்ரி கனெக்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேட்ரி கனெக்ட் பண்ணி அப்படியே அந்த பாக்ஸு உள்ளே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பவர் பேங்க்கு எல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ டேட்டா கேபிளும் சொருவியாச்சு. இப்போ ஃபோனில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபோனில் கனெக்ட் பண்ண போகிறேன். இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட், ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது பவர் பேங்க். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக சார்ஜர் ஏறுது. நீங்கள் நார்மல் மொபைல் கூட போட்டு சார்ஜர் ஏற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆண்ட்ராய்ட் மொபைல் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே பவர் பேங்க் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பவர் பேங்க் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.